நம வரவர நம பார்வதி பதையே வரவர மகாதேவ தென்னாடுடைய சிவனை போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஈகம்பத் துறையன் தாய் போற்றி பாகம் பெண்ணுரானாய் போற்றி பெண்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்று எனக்கு அறமுது ஆனாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரார் திரு ஐயாரா போற்றி அண்ணா மலையம் அண்ணா போற்றி கண்ணார் அமுத கடலே போற்றி பராய்த்துறை மேவிய பரணே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி சீரார் பெருந்துறையினம் தேவன்மடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கையிலே மலையானே போற்றி போற்றி அருள் தரும் வண்டமர் பூங்குழலி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி எந்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி பூழியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊடிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருரு சிந்தித்தல் தானே விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை கைதொழுதக்காள் சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரண்ணாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருடி போளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே இரண்டாம் திருமுறை நீற்றானை நீள் சடைமே நீரை உள்ளதோர் ஆற்றானை அழகமர் மென்முலையாளைவோர் கூற்றானை குளிர்போழில் கோழம்பமேவிய ஏற்றானை ஏத்துமில் நும்மிடர் ஏகவே மூன்றாம் திருமுறை தேவியை ஓவிய தென்னிலங்கை தசமாமுகன் பூவியலும் மூடி பொன்றுவித்த பழி போயர எவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேச்சுரம் மேவிய சிந்தையினார்கள் தம் மேல் வினை விடுமே நான்காம் திருமுறை தேரையுமேல் கடாவே சின்னமா தொழித்து நோக்கி ஆரையும் மேலுணரா அண்மையான் மிக்கான் தன்னை பாறையும் விண்ணும் அஞ்ச பரந்த தோல் முடியடத்து காரிகை அஞ்சல் என்பார் களிமறை காடனாரே ஐந்தாம் திருமுறை தோற்றும் கோயிலும் தோன்றிய கோயிலும் வேற்று கோயில் பலவுளமீயச்சூர் கூற்றம் பாய்ந்த குளிர் புன்சடையரற்கு ஏற்றங்கோயில் கண்டீர் இளங்கோயிலே ஆறாம் திருமுறை ஓசை ஒலியலாமானாய் நீயே
உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே பேச பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே தேச விளக்கேலாம் ஆனாய் நீயே திரு ஐயாரகலாத செம்பொற்சோதி. ஏழாம் திருமுறை. கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆரளைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகவாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கிருந்தி எம்பீரா நீரே. எட்டாம் திருமுறை. அன்பராகி மற்று அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்று அழலுறு மெழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கு என்னை எற்றினுக்கு ஆண்டாய் வண்பராய் முருடுக்கும் என் சிந்தை மறக்கன் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெரும் துறை மேவிய சிவனே. திருச்சிற்றம்பல கோவையார். மடுக்கோகடலின் விடுதிமில் அன்றி மரித்திரை மீன் படுக்கோ பணிலம்பல பணிலம்பல குளிக்கோபரன் தில்லை முன்றில் கொடுக்கோவளை மற்று நுமையற்காய குற்றேவல் செய்கோ தொடுக்கோ பணியீர் அணியீர் மலர்னும் சுரிகுளர்கேம். திரு இசைப்பா. இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருப்பிளம்பர எரிந்து எழுந்த சுடர்மணி விளக்கினுள் ஒளி விளங்கும் தூயன சோதியுள் சோதி அடல் விடைப்பாத அம்பல கூத்தா அயனொடு மாலறியாமை படரொளி பரப்பி பறந்து நின்றாயே தொண்டனின் பணியுமா பணியே. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கன்மாலிங்கும் திசை திசையன கூவே கவர்ந்து நெருங்கி குழாங்குழமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமர பாவிக்கும் பாவக அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டேறும் குதிரை மற்றொன்றுண்டு மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழித்திடுந்தானே. பதினோராம் திருமுறை. இருந்தனம் எய்தியும் நின்றும் திரிந்தும் கிடந்தலைந்தும் வருந்திய வாழ்க்கை தவிர்த்திடு போக நெஞ்சே மடவாள் பொருந்திய பாகத்து புண்ணியன் புண்ணியல் சூலத்தெம்மான் திருந்திய போவகன் தானே களையும் நல் நம் தீவினையே. பனிரெண்டாம் திருமுறை. நல்ல தோழர் நம் பெருமாள் தமக்கு நம்பி இவரென்பார் எல்லையிலா தவம் முன்பு என் செய்தோம் இவரை தொழ என்பார் செல்வம் இனி என் பெறுவது நம்
சிலம்பு நாட்டுக்கு என உரைப்பார் சொல்லும் தரமோ பெருமாள் செய்தொழிலை பாரீர் என தொழுவார் அம்பாள் திருச்செவிகளுக்கு வெள்ளி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ பொழி நின்ற கோணங்கள் உண்பதுமேவி உரைபவனே முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு ஏறுமயிலேறி விளையாடு முகம் போன்றே ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே குருமடியார்கள் வினை தீர்க்குமுகம் ஒன்றே குஞ்சுருபவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சோழரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மணம் போனர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே திருத்திருப்பாடல் எவ்வடிவுகளும் தானாம் எழில் பறை வடிவதாகி கவ்விய மலத்து ஆன்மாவைக் கருதியே ஒடுக்கி ஆக்கி பவ்வமீண்டகல பண்ணி பாரிப்பான் ஒருவனென்றே செவ்வையே உயிருள் காண்டல் சிவரூபமாகுமன்றே திருக்குறள் சொலால் ஈரம் அலைப்படிரு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் என்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி வான்முகில் வழாது பெய்க மலிபலம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் பூங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மை கொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்துறை என் தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி தென் பிள்ளை மன்றினுள் ஆடி போற்றி ஜனக்காரமுது ஆணாய் போற்றி காவாய் கனக திரளே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி அருள் தரும் வண்டமற்குழலி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள் வாழியவனை வணங்கு முடி சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்